ஹாய் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Ashek from Ashek. நம்மளுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப்பை எப்படி ஐபேடில் இன்ஸ்டால் பண்ணுறான் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆப் ஸ்டோர் ஓப்பன் பண்ணணும். அப்புறம் அதில் வாட்ஸ்அப் அப்படின்னு டைப் அடிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா மெசேஜஸ் ஃபார் வாட்ஸ்அப் ஆன் ஐபாட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும் இன்டர்ஃபேஸ். என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்கள் மொபைலில் எப்படி பண்ணணும் இப்படி நான் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் உங்கள் மொபைலில் 3 பட்டன் கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் வெப்னு கிளிக் பண்ணி ஸ்கேன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இன்னொரு மெத்தடும் இருக்குது. எப்படி அப்படின்னா, நீங்கள் உங்கள் பீஸில் எப்படி பண்ணணும் அப்படின்னா, செட்டிங்ஸ்க்கு போய் வாட்ஸ்அப் வெப்புக்கு போனீங்கன்னா ஸ்கேன் ஆகும். ஸ்கேன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட டெஸ்க்டாப்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.